ஹே கைஸ், நான் இன்றைக்கி இந்த கம்ப்ளீட்லி மாடான ஒரு ஸ்கார்பியோ தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ இதில் கம்ப்ளீட்லி எல்லாமே நான் இதோட இந்த பேஸ்லேருந்து இந்த பாடி ஸ்ட்ரக்சர் வரைக்கும் எல்லாத்தையும் மாட்டியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் இன்டெப்த்தாக பார்க்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி இன்ட்ரோக்கு அப்புறம் தான் பார்ப்போம். ஸோ இன்ட்ரோ. ஸோ இது ஃப்ரண்ட்லேருந்தே போயிடலாம். ஸோ ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த சைடு ஹெட்லாம்ப்ஸாக உடஞ்சிருக்கும். பட் ஆனால் இப்படி தான் ஹெட்லாம்ப்ஸ் இருக்கும். ஸோ நான் ஃப்ரண்ட்டில் என்ன மாட் பண்ணியிருக்கேன்னா இந்த இடத்துல பம்பர் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். பம்பர் போட்டிருக்கேன். ஸோ இதில் நான் வந்து நல்லா இந்த ரூஃபெல்லாம் பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருந்தேன். பட் ஆனால் அது ரொம்ப என்ன சொல்கிற உரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் நான் அது கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் இந்த மாதிரி இப்போதைக்கு கம்ப்ளீட்லி ஒயிட்கான ஃபினிஷ் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் ஃப்ரண்ட் லுக். ஸோ ஒரு பம்பர் போட்டிருக்கேன். ஸோ இந்த பம்பர் நான் எதுலேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டாட்டா சுமோ. ஸோ அது இதுக்கப்புறம் தான் ரிவ்யூவே வரும். ஸோ அந்த டாட்டா சுமோலேருந்து எடுத்தேன் நான். ஸோ இது வந்து டாட்டா சுமோலேருந்து எடுத்த ஒரு பம்பர். ஸோ உங்கள்கிட்டயும் டாட்டா சுமோ இருந்துச்சுன்னா இன்கேஸ் நீங்கள் ரெண்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கூட இந்த மாதிரி கழட்டி போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். ஸோ இப்போதைக்கு இது சைடுக்கு போகலாம். சைடில் தான் இது வந்து என்ன சொல்கிறது ஸ்கார்பியோ கேட்டவே மாதிரி மாறுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் இந்த பார்ட்டில் இருக்கிற அந்த ரூஃபை அப்படியே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதை கட் பண்ணி எடுத்ததுனால என்ன அந்த கிளாஸ் பார்ட்டை வைக்க முடியல இங்கேயும். ஸோ கிளாஸ் இல்லாமல் தான் இப்போதைக்கு இந்த கார் இருக்குது. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிக்கப் லோடிங் பே மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ஒரு சிட்ரன் டாயில் போட்டுருந்தேன் தெரியுமா, அந்த கார்லேருந்து கழட்டப்பட்டு பேஸ்ட்டேன். ஏன்னா இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி உடஞ்சிருந்துச்சு. ஸோ பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பேஸ் நிறைய தேர்ந்தேன், எனக்கு எதுலேயுமே கிடைக்கல. ஸோ கடைசியாக என்கிட்ட இந்த சிட்ரன்லேருந்து எடுத்தேன். அது கூட ஃபிட் ஆகலை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஸோ பேஸில் காட்டுறேன். ஸோ டேப். ஸோ இப்போதைக்கு நான் டேப் போட்டு தான் ஒட்டி வச்சுக்கேன். ஸோ உங்கள்கிட்டயும் உங்கள் ஸ்கார்பியோ இந்த மாதிரி உடஞ்சிருந்துச்சு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால தான் நான் ஒரு ஐடியா மாதிரி இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்போர்ட்டியான லுக் இந்த ஸ்கார்பியோக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ்லி தெரிஞ்ச மாதிரி இந்த டோர்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ அதெல்லாம் யூஸ்வல் ஸ்டஃப் தான். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ்லி நான் ஒரு ஸ்கார்பியோ ரிவ்யூ போட்டிருப்பேன். ஸோ அதுதான் இந்த ஸ்கார்பியோ நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அது வேறு ஸ்கார்பியோ. ஸோ நான் அதுக்கு பதிலாக ரெட் கலர் வாங்கிட்டேன். ஸோ அது இந்த பாருங்கள் தான். ஸோ சேம் தான், பட் இந்த ஸ்டிக்கர் நானாக போட்டேன். ஸோ அதில் வராது. ஸோ சேம் ஸ்கார்பியோஸ், பட் ஆனால் இது வேறு, அது அந்த இன்னொரு வெள்ளை கலர் வேறு. ஸோ அதுவும் எதுவும் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர்லாம் நான் எதுவுமே ரிமூவ் பண்ணல, பட் அதுவாக உரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நீங்கள் இந்த ரிவ்யூ இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேர் ரொம்ப கேவலமாக அழுக்காக இருந்துச்சு. ஸோ நான் அதுக்கப்புறம் க்ளீன்லாம் பண்ணேன். அப்படிங்கிற இங்கெல்லாம் வீடியோ இருக்கும்போது நானே பார்க்குறேன். ஸோ குட்டியாக அந்த பிளாக் கலர் அந்த ரூஃபை பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சுன்னு சொன்னேன் தெரியுமா. ஸோ அதை நான் சரியாக க்ளீன் பண்ண விட்டுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தா எடுத்துன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு ரியல் லான்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஒரு ஸ்கார்பியோ கேட்டவே மாதிரி மாறுது. ஸோ கேட்டவே எக்ஸாக்ட்லி இதே லுக்கில் இருக்காது, பட் ஆனால் நான் கொஞ்சம் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ண பார்த்துருக்கேன். ஸோ இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் லைட்ஸ் இருந்துச்சு. நான் அதை கட் பண்ணி மாற்றுற நேரத்தில் அது உடஞ்சிடுச்சு. ஸோ அதனால் இப்போதைக்கு ஒன் பக்கம் தான் லைட் இருக்குது. ஸோ என்கிட்ட ஸ்பேர் லைட் இருக்குது, பட் அதில் என்ன ப்ராப்ளம்னா என்கிட்ட லெஃப்ட் சைடுக்கான லைட் தான் இருக்குது, ரைட்டுக்கான லைட் இல்லை. ஸோ அது மட்டும் தான் இப்படி ஒரு உடஞ்ச மாதிரி ஃபீலிங் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லேயும் எல்லாம் ரைட் சைடில் தான் மிஸ்ஸிங், பின்னாடி லைட் சைடில் தான் மிஸ்ஸிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும் டேப் போட்டு விட்டிங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அரௌண்ட் 360 டிகிரி நான் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருக்கேன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதுதான் ரூஃப். ஸோ ரூஃப்லேயும் நான் கொஞ்சம் மார்க் பண்ணியிருக்கேன். என்ன மார்க்னா, ஸோ இங்கே இந்த ரூஃப் லைல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுனால கட் பண்ணிட்டு நான் போட்டேன். அதுதான் இந்த டேப்பு. ஸோ பேஸோட டேப் கிடையாது, இது ரூஃப் லைல்ஸ்க்காக போட்ட டேப் இது. ஸோ இதுதான் ரூஃப் லைல்ஸை நான் கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் பேஸ் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே சிட்ரன் CLC WTCC 2014 கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த லோடிங் பே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே இந்த என்ன சொல்கிறது ஒரு கார்ட்போர்டோ அந்த மாதிரி எதுவுமே வைக்கல, அப்படியே கம்ப்ளீட்லி ஓப்பனாக விட்டேன். ஸோ இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் பெருசாக ஒன்றும், பட் ஆனால் உங்களுக்கு இன்டீரியர் கொஞ்சோண்டு தெரியும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருளை இங்கே எடுத்து வச்சிக்கலாம். மேபி ஒரு குட்டி மெஜாரிட்டிக்கான ஒரு கார். ஸோ இங்கே பட்டுது. ஸோ ஒரு கலர் சேஞ்சருக்கான ஒரு ஆடி. ஸோ இப்படி வச்சிங்கன்னா அது பட்டுது. ஸோ இல்லை கிரைசல் பசிபிக்
பசஃபியா அதுவே கவலைப்பட்டு பட் ஆனால் எடுக்கிறது தான் இதில் கஷ்டமான விஷயம். ஒரு கையில் இருக்கிறது நீங்கள் 2 கையில் இருக்கிறதா இருக்கலாம். ஸோ இது கிரைஸ்லர் பசஃபி. ஸோ அது கூட ஓரளவுக்கு பட்டுது. ஸோ பாட்டா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நார்மல் ஹாட் வீல்ஸ் நீங்கள் இதுக்குள்ளே போடலாம், இல்லை மெஜாரிட்டி கார்ஸ் போடலாம், இல்லை மேட்ச் பாக்ஸ் கார்ஸ் கூட போடலாம், எது வேணால் நீங்கள் போடலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த லோடிங் பிக் பெருசாக இருக்குது. ஆர் இந்த கார் டாயோட லென்த்து பெருசாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி நீங்கள் கட் பண்ணி உங்கள் ஸ்கார்பியோ நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம், வேணா கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஸ்கார்பியோ கேட்டவேக்கான ஒரு ரிவ்யூ. ஸோ இது நான் கம்ப்ளீட்லி மாட் பண்ணேன் எல்லாமே. ஸோ A to Z நான் எல்லாத்தையும் மாட் பண்ணேன் எக்ஸப்ட் பாடி ஷெல்லையும் நான் மாட்டியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துருக்கேன், இந்த இடத்துல புது பேஸ் போட்டிருக்கேன், ஒரு பம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். இன்னும் ஸ்கார்பியோ ரிவ்யூ வேறு வருது. ஸோ நான் அதுக்கான வீடியோ ப்ராசஸில் இருக்குது. ஸோ அப்கமிங் நீங்கள் ஐ திங்க் நெக்ஸ்ட் மந்த் அந்த ஸ்கார்பியோ ரிவ்யூவை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய மாடிஃபை பண்ண கார்ஸ் வாங்கணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ பாய், இன்னும் வீடியோவில் பார்க்குறேன்.